ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் எல்லாம் தமிழன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஃபஸ்ட் இன்ட்ரோல் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எப்படி நம்ம ஒருத்தர் நம்ம கால் பண்ணும்போது அவங்களோட கால் ரிங்குக்கு பதிலாக எப்படி நம்ம வந்து ஒரு வீடியோவை அப்படியே எப்படி ரிங்டோனை செட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அண்ட் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட தோண்ட பெல்லை கனெக்ட் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் போட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் தேவை. அப்ளிகேஷனோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன். இது வந்து டேரெக்ட் ப்ளே ஸ்டோர் லிங்க் தான், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இதில் வந்து சில பர்மிஷன்ஸ் கேட்கும், அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து எனேபிள் பண்ணி விட்டுக்காங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளோட வீடியோ கால் வந்து ரிங்டோனாக செட் ஆகும். உங்களுக்கு பிடிச்ச ஃபேமஸ் டைலாக்காக இருக்கலாம், அப்படின்லாம் ஃபோட்டோவை செட் பண்ணி கூட அது பின்னாடி வந்து பேக்ரவுண்டில் வந்து இது போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு ஆப் லிங்க் தான் இது. இந்த நம்ம சேனல் இதுவரை யாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வந்து வெரிஃபிகேஷன் கேட்குது. நான் வந்து என் மொபைல் கொடுத்துக்கிறேன், மொபைல் நம்பர், ஒரு சின்ன மிஸ்கால் ஒன்று வரும். வந்துட்டு அப்புறம் இது வந்து லாகின் பண்ண சொன்னேன். ஃபேஸ்புக் ஆர் கூகுளில் லாகின் பண்ண சொன்னால் நான் வந்து கூகுள்லேயே லாகின் பண்ணிக்கிறேன். ஃபேஸ்புக்லேயும் பண்ணிக்கலாம், நான் வந்து கூகுளில் மட்டும் லாகின் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட ஃபேஸ்புக்கில் ஐடி விற்றுட்டேன். பார்த்திங்கன்னா என் ஐடி கொடுத்து லாகின் பண்ணிட்டேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஆகும். ஆகிட்டுங்க வந்து இது வந்து ஆட் ஃபோட்டோ ஆர் வீடியோன்னு இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு எந்த ஃபோட்டோ வேணுமோ வீடியோ வேணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணி செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன். நான் எங்கள் வீடியோ ஒன்று கூட காணும், ஃபோட்டோஸாக இருக்குது. ஸ்க்ரோல் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வேணால் ஃபோட்டோஸ் செட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ எனக்கு ஒரு வீடியோ மட்டும் வேணும். இந்த வீடியோ நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். கங்கை என்றும் காணலை காட்டும் அந்த வீடியோ நான் செலக்ட் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து ட்ரிம் கேட்கும். இப்போ இந்த இடம் வந்து உங்களுக்கு அதர் பர்சனும் இதே ஆப் யூஸ் பண்ணாங்களோ இந்த ரிங்டோன் வந்து அவங்களுக்கு வந்து முன்னாடி ஸ்க்ரீனில் வந்து ப்ளே ஆகும். இந்த வீடியோ வந்து இப்போ வந்து நெக்ஸ்ட் கொடுத்துட்றேன். இப்போ தான் வந்து இந்த இடத்துல வந்து செட்டிய ஃப்ரெண்ட்ஸ் காலர் ஐடி அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேணுன்னா கொடுத்துக்கோங்க. அப்படிலாம் வந்து கீழே வந்து இது இருக்கும், ஸ்கிப் கேட்கும். ஸ்கிப் கொடுத்துட்டிங்கன்னா கெட் ஸ்டார்ட் அப்படின்னு ஒன்று ஒரு செட்டிய ரிங்டோன் கெட் ஸ்டார்ட் கொடுத்துட்டு எடிட்டிய ஆடியோ எடிட் வீடியோன்னு இருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு மாரியே தான் எடிட் வீடியோ கொடுத்துட்டிங்கன்னா டிஃபால்ட்டாகவே நிறைய வீடியோ கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதை வந்து செட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நான் முன்ன செட் பண்ண அதே வீடியோவை தான் இங்கே செட் பண்ணுறேன். எங்கள் நெக்ஸ்ட் ஓகே செட் பண்ணியாச்சு. இருங்க மக்களை ஷோக்காரர்கள். ஓகே ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஃபோட்டோஸ் சொன்னாலும் ஃபோட்டோ செட் பண்ணி அதில் வந்து பேக்ரவுண்டில் வந்து ஆடியோ வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் கிராஃபிக்ஸ் அனிமேட்டடாக இருக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோ செலக்ட் பண்ணி பார்க்குறேன். இது வந்து எனக்கு வந்து பிடிச்ச பைக்கு, பட்டு அந்த இடத்துல வந்து எனக்கு கார்னர் வந்து சரியாக தெரியல. அதனால் இதை வந்து தூக்கிட்டு நான் வந்து சாதாரண ஒரு வீடியோ வச்சுக்கிறேன். இந்த போர்ட்ரேட் வீடியோ வந்து உங்களுக்கு செட் ஆகுதுங்க. வெர்டிகல் வீடியோ தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா வந்து வெர்டிகலில் தானே வீடியோ ப்ளே ஆகுது. அதனால் வந்து வெர்டிகல் வீடியோவை பார்த்து செலக்ட் பண்ணிக்காங்க. நான் மறுபடியும் வெர்டிகல் வீடியோ ஒன்று செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ இது வேணுமோ ட்ரிம் பண்ணணுமோ அதை அந்த இடத்துல மட்டும் அந்த மார்க்கை இழுத்துவிட்டு ட்ரிம் செட்டுனுக்கும் அதை கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மை ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவங்க வந்து செட் பண்ணிக்கிறாங்க. அதெல்லாம் இங்கே காட்டும் உங்களுக்கு. பேரரசன் எம் நந்தகுமார் அவங்களாம் வந்து இன்ட்ரோவில் வந்து அந்த வீடியோ செட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து எனக்கு காட்டுது. இப்போ வந்து நான் எனக்கு வந்து ஒரு டெமோக்காக ஒரு கால் பண்ண சொல்லிக்கிறேன். கம்பெனிக்கு கால் பண்ணுவான். இவ்வளோ டைம் ஆகுது, வரமாட்டேங்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன், வரல. கீழே வந்து குரூப் ஐக்கான் இருக்குதுல்ல, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சும்மா சாதாரணமாக டெமோ மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ காட்டும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மொபைல் கீழே வச்சுருக்காங்க. அது கால் பண்ணால் வந்து உங்களுக்கு வந்து இந்தமாரி தான் உங்களுக்கு வந்து வீடியோ ப்ளே ஆகும். இது வந்து ரேட் கேட்குறாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாத தம்பி அப்படின்னு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு கால் வரும்னு வெயிட் பண்ணி பார்க்குறேன். கால் வரலை. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானே இன்னொரு மொபைல்லேருந்து கால் பண்ணுறேன், எங்கள் அம்மா மொபைல்லேருந்து. வெயிட் எ மினிட். இவங்களை பண்ண சொன்னது நானே பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொபைல் எடுத்தாச்சு. நம்பர் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால் வருது. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இன்ட்ரோல் வந்து இந்த சாங் வந்து ப்ளே ஆகுது, அது வித் வீடியோவோட.
இதனால் நான் வந்து இது ஃபேக்காலாம் ஒன்றும் ரெடி பண்ணல. நிஜமாலுமே வந்து இது கால் வரத்தான். என்ன பாருங்கள், இப்போ ட்ரூ காலர் ஐடி வந்து கீழே வந்து ஷோ ஆகும். நான் கட் பண்ணிடுறேன். பார்த்திங்கன்னா கீழே வந்து ட்ரூ காலர் ஐடி வந்து ஷோ ஆகுது யார் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.